வாங்க பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சுவையான பொரி உருண்டை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல் ஆஃப் யூ குட் மார்னிங். நம்ம இப்போ இதில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்துருக்கோம். இப்போ இது எதுக்கு எடுத்துருக்கோம்னா, இப்போ நம்ம சரஸ்வதி பூஜைப்போ ஆயுத பூஜைப்போ பொரியெல்லாம் நம்மளுக்கு நிறையா வந்திருக்கோம். அந்த பொரியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பசங்களுக்கு இங்கே பாருங்க, இந்தமாரி பொரி வந்து நல்லா இதாகவே இருக்கணும், பருத்து போகாமல் இருந்தால் தான் பொரி நல்லா வரும். இப்போ இதில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த 3/4 கப்பு வெல்லத்தை வந்து இதில் போட்டுட்டு இதில் 4 கப்பு பொரி எடுத்து அளந்து போட்டுக்கிறேன். 1 2 3 4. இப்போ 4 கப் அளவு பொரி அளந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த இதில் 4 கப்பு தண்ணி நம்ம அளந்து ஊற்றிக்கிறோம். இப்போ இதில் 4 கப் அளவு தண்ணி நம்ம ஊற்றிக்கிறோம். 1 2 3 4. இப்போ இது நல்லா கொதித்து வரவும் இதை தண்ணியை வடிகட்டிக்கிட்டு திருப்பி மறுபடிக்கும் நம்ம பாகு பதம் எடுக்கணும். இப்போ இது மண்ணுன்னு இல்லாமல் இருக்கிறக்காண்டி நம்ம இது பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த இதில் நம்ம வடிகட்டணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை வந்து வடிகட்டி இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாகு பதம் எடுக்கணும். கொஞ்சம் மண்ணெண்ணெய் இருந்தாலும் இதில் வந்துடும் பாருங்கள். இதில் 1 2 மண் இருந்தாலும் இதில் இந்த வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு தான் நம்ம வடிகட்டுறது. இப்போ இதை இங்கே வச்சுட்டு இப்போ இந்த இதில் நம்ம இந்த பாகு வர மாரி நம்ம பாகு வர வரைக்கும் நம்ம இந்த இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்ல பாகு பதம் வந்து டங்குன்னு சத்தம் கேட்கணும். நம்ம ஊற்றி அதில் போட்டோம்னா டங்குன்னு சத்தம் கேட்கணும். கல் பதம் வாங்க, அது வந்தோன்னே தான் நம்ம பொரிய போடணும். இப்போ நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள் கம்பி பதம் வர்ற மாரி இருக்குது. இது நம்ம இப்போ இதை எடுத்து அந்த இது வந்து அந்த பாகு வந்து டங்குன்னு சத்தம் கேட்கணும் பாருங்கள். இப்போ இதாகிடுச்சா? இப்போ நம்ம இதை எடுக்கையில் இந்த மாரி பிசு பிசுன்னு இருக்கணும். இப்போ பாருங்கள், இதுதான் கல் பதங்குவாங்க பார்த்தீங்களா? இப்போ இதான் இந்த தட்டில் போடுறேன் பாருங்கள், சத்தங்க. இதுதான் கல் பதம். இப்போ நம்ம பொரியை வந்து கொட்டி கிண்டலாம். இப்போ நம்ம இந்த பொரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம அதோட கிண்டுறோம். இப்போ இந்த 1 ஸ்பூனு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டோம்னா அது வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2வது கையில் குடிக்கிறதுக்கு நல்லாவும் வரும். டேஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு இந்த நெய். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. அந்த பிளேட்டில் கொட்டிட்டு நம்ம அது பிடிக்க வேண்டியது தான், உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், கையில் இந்த தண்ணியை தொட்டுக்கிறேன். இந்த தண்ணியை தொட்டுக்கிறேங்க. தண்ணியை தொட்டால் உங்களுக்கு கொஞ்சம் நாளைக்கு தவிர இது இப்போதைக்கு சாப்பிட்றதுனால நான் உங்களுக்கு அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி வேகமாக நம்ம செஞ்சிடணும்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு இப்படி உருண்டையை அமுக்கி பிடிச்சி இதில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம அளவாக ஊற்றிக்கலாம். இப்படி வச்சுருங்க. இப்படி அமுக்கி பிடிச்சி வச்சுட்டா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அமுக்கி பிடிக்கணும். இந்த லாஸ்ட்டாக இருக்கிறத மறுபடியும் ஒரு லேசாக ஒரு சூடு காமிச்சிட்டு ரைட்டானா இந்த பால் வந்து இலையிடும். வெதுன்னு சூடாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இதை உருண்டையை போட்டுருவோம். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து சீக்கிரமே ஆறிடும். லாஸ்ட்டாக வெதுன்னு சூடு. பாருங்கள், அந்த இலகுது இல்லையா? இப்போ பாருங்கள், வந்துச்சா? இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், பிடிக்கணும் பாருங்கள். பார்த்தீங்களா பிடிக்கிறதுல? அப்படி தான் கொஞ்சம் லாஸ்ட்டாக உள்ளதை நம்ம அந்த மாதிரி உருண்டையாக ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சுவையான பொரி உருண்டை ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தி டிஷ்ஷு. நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் வந்து இருக்கிற பொரியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி உருண்டையை ஊற்றி டப்பாவில் போட்டு வச்சா 1 வீக் நல்லா எல்லா பிள்ளைகளாம் பெரியவங்கலேருந்து பிள்ளைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பாகு ரெடி ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான் வேலை. கடகடன்னு முடிஞ்சிடும் உங்களுக்கு. ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான டிஷ்ஷு. செட்டிநாட்டில் பொரி உருண்டை விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அது ரொம்ப ஹெல்த்தி டிஷ்ஷு உங்களுக்கு. அதனால் எல்லோரும் அனைவரும் இதேமாரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்து தேவையான அளவு செஞ்சு கொடுத்து பிள்ளைகளுக்கு அசத்துங்க குழந்தைகளுக்கு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். 2வது, எல்லோரும் நீங்கள் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுதான் நான் ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன லைக் பண்ணீங்கிறத லைக் பண்ணுறதையும் நீங்கள் அதை வீடியோவில் போடுங்க.